ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ பாளையங்கோட்டை வந்தாச்சு. சென்னை மறுபடியும் பழைய நிலைமைக்கு எப்போ திரும்புதோ அப்போ தான் சென்னைக்கு நம்ம கிளம்பலான்னு சொல்லி கஸ்டமரு கட் அண்ட் ரைட்டாக சொன்னதுனால இப்போ பாளையங்கோட்டைக்கு வந்துவிட்டோம். பாளையங்கோட்டையில் இந்த ஒரு இடம் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இது பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்டு. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பல படத்தில் ஒரு ஃபைட் சீன்லாம் பார்த்துருப்பீங்க. கார் சேசிங்கு, ஃபைட் சீனு, பாம்பில் சாவரா மாதிரி அந்த இடத்த பார்த்துருப்பீங்க. அதை உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த சாமி படம், சாமின்னு சொல்லிட்டு விக்ரம் சார்து, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா சார் நடித்த சிங்கம் படம், இதில் பார்த்திங்கன்னா அந்த சீன் வந்து நிறைய எடுத்திருப்பாங்க. ஒரு மலையை குடஞ்சி அந்த மலைக்கு நடுவில் ரோடை போட்டிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற ரோட்டில் பாளையங்கோட்டை கிராஸ் பண்ணுற இடத்துல இருந்து இருக்கும். சூப்பராக இருக்கும். இதோட ஒர்க்கே அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பாங்க. நிறைய படத்தில் இந்த ஸ்பாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட வீடியோ கிளிப்ஸ் உங்களுக்கு போடுற பாருங்கள்.